காலையில விஜய் தான் கோலம் போட்டு இன்னைக்கு நாளை தொடங்குனா 2 நாளா ஒரே இடம் அவதான் கோலம் போடணும்னு. அதான் இன்னைக்கு அவளே போடட்டும்னு விட்டுட்டேன். முதல் முறையா கோலம் போடுறதால ரொம்ப எக்ஸைட் ஆகி அவள்கிட்ட கைவண்ணத்தை ஃபுல்லா காட்டிட்டா. என்ன கோலம் விஜய் போட்டேன்னு கேட்டா, இது வந்து சூரியகாந்தி பூ, இது வந்து சூரியன், இது ஹார்ட், இது வந்து ஒரு சூரியகாந்தி பூ, இது நம்ம நாட்டு தேசிய கொடி, இது ஒரு சூரியகாந்தி பூ. காலையில சாப்பாட்டுக்கு இட்லியும் தக்காளி சட்னியும் தான் வச்சேன். என்னமோ தெரியல, இன்னைக்கு கொஞ்சம் சோர்வாவே இருந்துச்சு. எல்லா நாளும் ஒரே மாதிரியா நம்மளால இருக்க முடியாது இல்லைங்க. அதான் இன்னைக்கு மதியத்துக்கு சிம்பிளா வெண்டிக்காயை போட்டு மண்டி வச்சுட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.